ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் சனு ஸ்வீட் அண்ட் சொதப்பல் பேசுகிறேன். எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், ஒன்று இந்த பொண்ணு சனு ஸ்வீட்டு சொதப்பலுங்கிறாளே, இது ஒன்றும் புரியலையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு நான் அடிக்கடி சொதப்பிகிட்டே இருப்பேங்க. அதனால தான் நான் சொதப்பல்னு வச்சேன். ஸ்வீட்டுக்கு என்ன மீனிங்னா, எல்லாத்துக்குமே ஸ்வீட்டு பிடிக்காதவங்களே கிடையாது, எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதனால தான் ஸ்வீட். என்னோடய பேர் சன் ஆஃப் வருங்க, அதுதான் சன் ஆஃப் ஸ்வீட் அண்ட் சொதப்பல். ஓகேங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு. அதை ஆரம்பிச்சுட்டேன், நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னோடய சேனல் நிறைய பேர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்னோடய கீழே இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு ஃப்ரிட்ஜு டூர் போகணுன்னு ஆசையாக இருக்குங்க. என்னோடய ஃப்ரிட்ஜு பாருங்கள், பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகேங்க, நான் ஃப்ரிட்ஜ் டூர் போடுறேன், அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இது தாங்க என்னோடய ஃப்ரிட்ஜு, நியூ ஃப்ரிட்ஜுங்க. வாங்கி 1 மந்த்து தாங்க ஆகுது. பாருங்கள், இது என்ன கம்பெனிங்கிறது காமிக்கிறேன். இது கோத்ரேஜ் கம்பெனிங்க. நெக்ஸ்ட் 2 ஸ்டார் இருக்குது, பவர் சேவிங் இருக்குதுங்க. இது 250 ஸ்டார் அது என்னமோ போட்டிருக்காங்க. அப்புறம் நிறையா சொல்கிறாங்க 10 இயர் வாரண்டி, இதை பற்றியெல்லாம் காம்பேர்சிங் என்னென்னமோ போட்டிருக்குது. ஆனால் எனக்கு இந்த ஃப்ரிட்ஜை பற்றியெல்லாம் தெரியாதுங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எடுக்கணும் அப்படின்ட்டு. அதுதாங்க நான் எடுத்துட்டேங்க. ஆனால் எனக்கு பிடிச்ச கலரில் தான் நான் எடுத்துருக்கேன். எனக்கு என்ன தெரியல, நான் சொல்லிகிட்டே இருக்கேன். எனக்கு ரொம்ப இப்போ பிடிக்கிற கலருன்னு எடுத்துட்டாலே இந்த பெப்சி ப்ளூ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஆசை எடுக்கணும்னு. அப்போ அதே மாதிரி எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்துட்டாரு. ஓகே காய்ஸ், வாங்க நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகலாம். எல்லோரும் ஃப்ரிட்ஜுக்கு உள்ளதை காமிப்பாங்க, நான் உங்களுக்கு மேலேயே காமிக்கிறேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே நான் என்னெல்லாம் வச்சுருக்கேங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய பேர் அது இது கண்ட இதையெல்லாம் கொண்டு ஃப்ரிட்ஜுக்கு மேலே என்னதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் கொண்டு வச்சுருவாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தாங்க ஃபஸ்ட்டு இருந்தது. என்ன கிடைக்குதோ அதை தூக்கி ஃப்ரிட்ஜு மேலே, என்ன கிடைக்குதோ அது ஏதாவது ஒரு சேர் இருந்தாலே பாருங்கள், அது தூக்கி அந்த சேரில் போட்டுருவாங்க. நான் இந்த டப்பாவில் என்ன வச்சுருக்கிறேன்னா, மற்ற கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருக்குமில்ல, அந்த திங்ஸ் வச்சுருக்குறேங்க. நெக்ஸ்ட் இதில் என்ன வச்சுருக்குறேங்கிறத நான் காமிக்கிறேங்க. இதில் பாருங்கள், இதில் இந்த ஃபேஸ்க்கு போடுற பாண்ட்ஸ், ஒயிட் பியூட்டி, லிப்ஸ்டிக்கு, இது நிறையா இந்த மேக்கப் திங்ஸ் எல்லாம் இருக்குமில்லங்க, அதெல்லாம் நான் இதுக்குள்ளே வச்சுருக்கிறேன். பாருங்கள், எல்லாமே இருக்கும். அது ஒரு ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுட்டோன்னா இதாயிருமில்ல. அதே மாதிரி இது எக்ஸெட் வாங்கினா ஒரு பவுச்சு. இதில் நான் என்ன வச்சுருக்கேன்னா, கிளிப்பு, அப்புறம் அந்த ஸ்லைட் ஊசி, இதெல்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம டக்குன்னு எடுக்கும்போது அது எங்கே இருக்குது எங்கே இல்லைன்னு மிஸ் பண்ணிடுவோம். அப்போ நம்ம இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டோன்னா இதுக்குள்ளே தான் இருக்குதுங்கிறது நம்மளுக்கு ஒரு இது வருமில்ல, அதுக்கு வேண்டிதாங்க. அப்புறம் தைலம், என்னென்ன தைலமெல்லாம் இருக்குதோ அந்த தைலத்தையெல்லாம் இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டேங்க. இந்த மாதிரி பாருங்கள், இது அயோடெக்ஸு, அது இதுன்னு என்னென்னமோ இருக்குதுங்க. நமக்குள்ளே இது எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு டப்பாக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், குட்டி இந்த மாதிரி டப்பா, இதுக்குள்ளே சேஃப்டி பின். நிறைய பேர் சேஃப்டி பின் அங்கேயும் இங்கேயும் வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு வச்சுட்டோன்னா பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இது ஒரு பர்ஸ். இந்த மணி பர்ஸில் என்னென்னா, நாங்கள் ஷாலெல்லாம் சுற்றுவோம்ல, அந்த ஷால் பின்னெல்லாம் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். இது ஓப்பன் பண்ண முடியலங்க. அதுக்கப்புறம் இது டிஷ்யூ பேப்பர், நெக்ஸ்ட்டு சீட்டு, அந்த இதெல்லாம் இருக்குமில்ல, அதெல்லாம் இதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது மேக்கப் செட்டு. மற்றபடி கச்சன்னு இல்லாமல் பாருங்கள், நீட்டாகவே வச்சுருக்குறோம் பாருங்கள். இது என்னோடய ஃப்ரிட்ஜுக்கு மேலே நான் வச்சுருக்கிறது. இப்போது ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போது நம்ம ஃப்ரீசர் முதல்ல பார்க்கலாம். ஃப்ரீசருக்குள்ளே என்னெல்லாம் வச்சுருக்கிறேன்னு பார்க்கலாம், சரிங்களா. நான் ஃப்ரீசருக்குள்ளே அதிகமாக எந்த பொருளும் நான் வைக்க மாட்டேன். இப்போ லாக்டவுனுங்கிறனால என்னோடய மக்களுக்கு சாக்லேட், அவங்க சாக்லேட் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அதனால் நான் எல்லா சாக்லேட்டும் வாங்கி வச்சுக்குவேன். நான் இப்போ ரீசெண்டாக தான் இந்த 2 சாக்லேட் வாங்கி நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் மஞ்சு, மில்கி பாரு, கிக்கட்டு, அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் வச்சுருக்கேன். இதில் ஐஸ் கட்டி வச்சுருக்கேன், ஐஸ் க்யூப் இருக்குல்லங்க, அது. இந்த கிஸ்ஸஸ், இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது எங்கள் வீட்டுக்கார்ட்ட இது லாக்டவுனில் இது கிடைக்காம போயிட போகுது, எனக்கு இது வாங்கி கொடுன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்திருக்குறேங்க அப்படிங்க. அதுக்கப்புறம் இது லிப்ஸ்டிக் மாதிரி பியூட்டிஃபுல்ல லிப்ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். சாக்லேட்டு, அப்புறம் பட்டர் வச்சுருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் மீன் கொண்டு வந்தாருங்க, இந்த மீன் நெத்திலி வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் திருப்பி ஒரு ஐஸ் க்யூப் வச்சுருக்கேன். பின்ன பால் கொஞ்சம் இருக்குது, இதில் பால் வச்சுருக்கேன். அப்புறம் அவ்வளோதாங்க. நான் நிறைய பொருள் எங்கிட்ட இல்லை, இருக்கிறத மட்டும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறேன், சரிங்களா.
நெக்ஸ்ட்டு கீழே போகலாம். கீழே என்னெல்லாம் வச்சுருக்கேங்கிறது காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கஸ்டர்ட் பவுடர் வச்சுருக்கேன். ஜூஸ் இந்த ரம்ஜானுக்கு வந்து மட்டும் நாங்கள் நிறையா இந்த நோம்புக்கு வந்து ஜூஸ் எல்லாம் அடிப்போம்ல, அந்த ஜூஸ் ஐட்டம்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஃபுல்லாக எக் வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் இதை ஓப்பன் பண்ணால் டபால்னு கீழே விழுந்துடும். அப்படி தான் எனக்கு எத்தனை முட்டை தெரியுமா இந்த மாதிரி உடஞ்சிருக்குது. அந்த மாதிரி இது கீழே வந்து மோட்டு நன்னாரி ஜூஸு, ரோஸ் மில்க்கு, இது கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். கொக்கோ பவுடரு நிறைய வச்சுருக்கிறேன். அப்புறம் கீழே பாருங்கள் தண்ணி பாட்டிலெல்லாம் வச்சுருக்கேன். ஏன்னா மக்கங்க ஓடி போய் விளையாண்டு வந்தோடனே அம்மா கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் தண்ணி கொடுமா அப்படின்னு தான் கேட்பாங்க. அதுக்கு வேண்டியே நான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து மோட்டு இதில் வந்து லெமன் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த டப்பாவில் பாருங்கள் லெமன் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து மோட்டு வேறு என்னது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கிறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாம் ஓப்பன் பண்ணி காமிக்கணும் ஆசை, பட்டு எனக்கு டைம் இல்லைங்க. அதனால தான் இதில் வந்து கருப்பட்டி வச்சுருக்கேன். அந்த ரொம்ப இரும்பலெல்லாம் வந்துச்சுன்னா இந்த கருப்பட்டி போட்டு ஒரு கஷாயம் மாதிரி வச்சு கொடுப்பேன் அப்படி. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் அவ்வளோதான். இதில் வந்து மேகி வாங்கிட்டு வந்து வச்சு தரேன்னு சொல்லி என் மக்களுக்கு இன்னும் வச்சு கொடுத்தே இல்லைங்க, வச்சு கொடுக்கணுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து நான் மீஷோவில் தாங்க ஆர்டர் பண்ணேன். இது சொல்லவே மறந்துட்டேங்க. இந்த ஷீட்டு நிறைய பேர் வந்து இந்த ஷீட் வந்து மட்டும் எங்கேருந்து வாங்கினீங்கன்னு கேட்குறாங்க. நான் மீஷோவில் வந்து வாங்கியிருக்கிறேங்க. இந்த மீஷோவில் வந்து மட்டும் ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து லோ ப்ரைஸ் தாங்க. இது வந்து நானே ஒரு ஃப்ரிட்ஜ் டூரை பார்த்து தாங்க இது வாங்கியிருக்கிறேன். சரிங்களா, அதே மாதிரி நீங்களும் எண்ணெய் பார்த்து வாங்குறவங்களும் இருப்பீங்களா, வாங்கிருங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒளிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து மட்டும் கேஷ்யூ நட்டு அதெல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பேங்க, அதனால நெல்லிக்காய் ஜூஸுக்கு வேண்டி நெல்லிக்காவெல்லாம் வச்சுருக்கேன். பச்சை மிளகு, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் அவ்வளோதான். இதில் முடிஞ்சிச்சுங்களா. அப்புறம் நம்ம இந்த ஷீட்டை வந்து வாஷ் பண்ணிக்கலாங்க அப்படியே எடுத்து. இதில் ஏதாவது மாவு ஏதாவது சிந்துச்சுன்னா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம். இது பாருங்கள் நிறைய கவர் வச்சுருப்பேங்க. சும்மா தக்காளி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது என்னதுன்னு தெரியுதுங்களா? யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும், நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள். இதுதான். இது வந்து எதுக்கு நான் மல்லிகைப்பூனா, என் பொண்ணுக்கு மல்லிகைப்பூ வச்சுட்டே இருக்கணும். தலை சீவனா மல்லிகைப்பூ கேட்டே இருப்பாள். உங்களுக்கும் நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். காலிஃப்ளவர், இங்கே பாருங்கள் ஜூஸு, யாருக்கெல்லாம் இந்த ஜூஸ் பிடிக்கும் அது. அப்புறம் மாதுளம்பழம், அப்புறம் கத்திரிக்காய், இஞ்சி பூண்டு, அப்புறம் நிறையா வச்சுருக்கேன். இதில் வந்து பருப்பு ஐட்டம் அது இதுன்னு எல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காய், பருப்பு ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது எடுத்து காமிக்கிறேங்க. சரிங்களா, உங்களுக்கு இதே பாருங்கள் உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இது மேலே தான் நிற்கும், இது இப்போ உள்ளே போயிடுச்சு. அது என்னன்னு தெரில, அது நான் அதுக்கப்புறமா போடுறேன். ஓகே கைஸ், என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.